டாக்டர் நவீன் பாலாஜி அவர்களின் மருத்துவ அதிசயங்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஹெர்போகேர் ஹாஸ்பிட்டல்ஸ் என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் மருத்துவ குறிப்புகள் மற்றும் சிகிச்சை பெற்றவர்களின் அனுபவங்களை தெரிந்து கொள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யவும். ஹெர்போகேர் ஹாஸ்பிட்டல்ஸ். என் பெயர் ஆர்.எம். மகாலட்சுமி. நான் திருச்சியிலேருந்து வருகிறேன். 8 மாதங்களுக்கு முன்பு வறட்டு இருமல் இருந்தது. அது நம்மளுடைய மருத்துவரிடம் ட்ரீட்மெண்ட் எடுத்து சரியாகிவிட்டது. அதன் பின்பு ஜாயிண்ட் பெயின் வந்துருந்துச்சு, மூட்டு வலி. அதுவும் ட்ரீட்மெண்ட் எடுத்து இந்த முழுவதுமாக குணமாகிவிட்டது. நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கிறது. மருத்துவர் ஐயாவுக்கு நான் மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். ஹெர்போகேர் ஹாஸ்பிட்டல்ஸ்.